வெல்கம் டு கஃபே சமையல். இன்றைக்கி நம்ம ஹாண்டி சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க லோ ஃப்ளேமில். ஸோ இதில் 2 சாப்டு ஆனியன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் வதக்குனதுக்கப்புறம் அது அதுவாகவே எண்ணெயில் நல்லா குக் ஆகட்டும். ஸோ இந்த ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ ஆனியன் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஜிஞ்சர் அண்டு ஹார்லிக் ரெண்டுமே 1 டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். இப்போ அது நல்லா பைண்ட் ஆகி அதுவும் வதங்கட்டும். இப்போ இது வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணுங்கள். ஒரு 1/2 பிஞ்ச் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணுங்கள். இதில் கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா கொரியாண்டர் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம 500 கிராம் சிக்கன் எடுத்துருக்கோம், அதையும் இதில் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சிக்கன் அந்த மசாலா நல்லா பைண்ட் ஆகட்டும். இப்போ சிக்கன் மசாலா நல்லா பைண்ட் ஆகிடுச்சு. பைண்ட் ஆனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் உரப்பு வேணும் உங்களுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப காரமாக வேண்டாம், இல்லை கலர்ஃபுல்லாக மட்டும் இருக்கணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் டொமேட்டோ பூரி, ஒரே ஒரு டொமேட்டோ வச்சு டொமேட்டோ பூரி அதை நல்லா அரைச்சி டொமேட்டோ பூரி மேக் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் வாட்டரே ஊற்றக்கூடாது. வாட்டர் கடைசியாக தான் ஊற்றணும். இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் கூட வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 1/2 கப் தயிரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை லைட்டாக குக் பண்ண விடுங்க. சிக்கன்லேருந்து அந்த வாட்டர்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். வேணும்னா நீங்கள் க்ரீன் சில்லியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். வேண்டான்னா அதை விட்டுருங்க. எனக்கு உரப்பு வேண்டான்னு சொன்னீங்கன்னா இந்த க்ரீன் சில்லி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் ஏரில் அதுவாக வாட்டர் ஆட் பண்ணாமல் குக் பண்ணலாம். அப்புறம் தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் வாட்டரை ஊற்றுறீங்க. ஸோ நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஃபைனலி நம்மளோட ஹாண்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து பிடிச்சிச்சின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.